ஹாய் ஹலோ வெல்கம். இது சேனல் முத்துவீரன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது லட்சுமணன். அவர் என்ன பண்ண போகிறாருன்னா பேட்டு வேலை பார்ப்பார். அவர் பேட்னா சும்மா உடஞ்சதில்லை, அவர் வந்து ஃபுல்லாகவே ரீமேக் பண்ணுவார். இந்த மாதிரி அதை புதுப்பிக்கிறது இந்த மாதிரி ஃபுல்லாக. ஸோ அவர்கிட்ட வந்து இப்போதைக்கு நிறையா பேட் இருக்குது. ஸோ இப்போ அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்கள் லட்சுமணன், எப்போ இருந்து இந்த ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த வேலையை? ஆரம்பித்து ஜூலையில் ஆரம்பித்தோம் பேட்டுங்க. அதுக்கு முன்னாடி நான் கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேட் விளாட ஆரம்பிச்சேன். யூடியூப் சேனல் வந்து ஜூலை மாதம் ஆரம்பிச்சு. ஆமாம், நான் சொல்ல மாதிரி அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. இதுக்குன்னு தனியாக உங்களுக்கு பேட் இப்போ உடஞ்சிருச்சு, நானே வீட்டில் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். வந்து பேட்டை கிரிக்கெட் அந்த சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே சரி. இப்போ பாப்பா அவர் எப்படி பேட்லாம் வேலை பார்க்குறாரு, எப்படி ஸ்டார்டிங் பண்ணுறாரு சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி பேட்லாம் வேலை பார்ப்பீங்க? நம்ம மொத்தமே 2 தான் பேட் இருக்குது. இங்கிலீஷில் பேட்டு, காஷ்மீரில் பேட்டு. 2 பேட்டுமே வந்து எப்படி உடஞ்சாலும் வேலை பார்த்துருக்கோம். 2 உடஞ்சா இப்போ வேலை பார்த்துருக்கோம். 2 உடஞ்சா எப்படி இந்த சென்ட்ரு இந்த மாதிரி கிராக்கா இந்த மாதிரி கிராக்கை உடஞ்சா உடஞ்சா பார்க்க முடியாது. மற்ற இந்த மாதிரி வந்து நேராக உடஞ்சா நம்ம ஈஸியாக வேலை பார்த்தலாம். சரி சொல்லுங்கள், நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுவீங்க? எந்த மாதிரி உடஞ்சிருக்கோ அந்த மாதிரி சார்ஜஸ். பெருசாக உடஞ்சுன்னா அதுக்கு அமௌண்ட்டு கூட வரும். சரி, அப்போ கம்மி எவ்வளோ செலவாகுதோ அவ்வளோ வரும். இப்போ சாம்பிளுக்கு நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எம்ஆர்எஃப் பேட்டு. ஸோ இப்போ அதுக்கு வந்து வெறும் கட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கீங்க சரிங்களா? அந்த கட்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க? இந்த கட்ஸுக்கு 30 ரூபா, இந்த கட்ஸுக்கு 30 ரூபா, மொத்தம் 60 ரூபா வாங்குங்க. ஓகே ஓகே. வெறும் கட்ஸ் இந்த ஸ்டிக்கரு கட்ஸ்னா இது ஒரு 40 ரூபா, மொத்தம் வந்து 100 ரூபா வாங்குவோம். இந்த கட்ஸ் இதெல்லாம் சேர்த்து 100 ரூபா வாங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவர் பண்ணுற இந்த இது பேர் பார்த்தீங்கன்னா பப்பிங். இப்படி தேய்க்கிறாரு. இது எதுக்கு தேய்க்கிறீங்க? பேட் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும், இல்லாமல் இருக்கும். எது மேடு பல்ல இல்லாமல்? ஆமாம், மேடு பல்லாமல் ஃபுல்லாக க்ளீனாக பார்க்குறதுக்கு ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். ஓ, அதுக்காக. ஒன்று சார் அதை கைடுது எடுத்துக்குங்க. இப்போ இதுக்கும் இப்போ இது பாலிஷ் போடலை, இது பாலிஷ் போட்டிருக்கு. இதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களா? எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுதுன்ட்டு. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அவர் அடுத்த கட்ட நடவடிக்கைனா ஸ்டிக்கர் ஒட்டணும். ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கட்ஸ் எதுவும் போடுவீங்களா அதுக்கு? ஆமாம், இங்கே வந்து கட்ஸு, இங்கே உடம்பு கட்ஸு, அதுக்கப்புறம் கீழே மொத்தம் 3 கட்ஸு போடுறாரு அந்த பேட்டில். ஸோ பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாரு கடைசியில். இங்கே சின்ன கிராக் இருக்குது. சின்ன கிராக்கு ஃபுல்லாக அந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே உடஞ்சிருக்கு, பீஸ் இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி இப்போ வந்து சரி பண்ண போகிறோம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பசை 7.3 இந்த பசை வந்து குயிக்காக செட் ஆகிடும். இங்கே இப்போ அந்த கிராக் ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு பீஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா மரத்தூளை வச்சு நம்ம வந்து பண்ணணும். இது மரத்தூள் என்ன பண்ணுறோம், இது எப்படி தனியாக வச்சுக்கிறது? இது இந்த தூள் தானே? இது இந்த பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைப்பா. இந்த அருக்கில் இங்கே இருக்க தூள் தான் மரத்தூளாம். நம்ம வந்து இப்படியே அப்ளை பண்ணிடணும். பார்த்துங்க, இவர் வந்து எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டாராப்பா. இருக்கிற இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி பரவாயில்ல. ஐயோ கையில் பட்டுருச்சு. அவ்வளோதான். அந்த மாதிரி ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த இது போட்டதுக்கப்புறம் அடுத்து என்ன ஸ்டெப்பு? அடுத்த ஸ்டெப்பு இதை நம்ம க்ளீன் பண்ணணும். இது திருப்பி ஆனால் காயறக்குள்ளே க்ளீன் பண்ணி ஒன்றும் ஆகுதுல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது அவ்வளோ நம்ம 5 நிமிஷத்தில் கட்டாது 5 நிமிஷம் கட்டாதுங்க. பாருங்க இந்த இடத்துல போகுது கரெக்டாக பக்காவாக இருக்குது. ஃபினிஷிங் முடிஞ்சா உண்மையில வேற லெவலாக இருக்குப்பா. அந்த உடஞ்ச பீஸ் என்னமோ அது லைட்டாக கரெக்டாக தான் தெரியுது, பட் இருந்தாலும் கரெக்டாக ஆனால் செட் ஆயிடுச்சு. இது பேர் என்ன சொன்னீங்க வந்துருச்சு இப்போ பண்ணுறதுக்கு பேர் பப்பிங். திருப்பி சைடில் பப்பிங் ஓட்டுறாங்க. ஏன் ஓட்டுறோன்னா இந்த பீஸ் இருந்தனால பப்பிங் இந்த சைடு ஓட்டலாம். ஸோ இப்போ பப்பிங் ஓட்டுறாங்க இந்த சைடும். இதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட் அவ்வளோதான், இது முடிச்சு ஸ்டிக்கர் ஓட்டுறதானா? ஸ்டிக்கரிங் இருக்குது. இதை முடிஞ்ச ஸ்டிக்கரிங் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறதுன்னா அடுத்து ஸ்டிக்கர் ஒட்டுறது தான். அது ஃபுல்லாக அது பேட்டை கொஞ்சம் லைட்டாக பலப்பலன்னு ஷைனிங் ஆகியாச்சு. ஸ்டிக்கர் என்ன ஸ்டிக்கர் இது? எம்ஆர்எஃப் ஸ்பாட்டனா? இதில் நிறையா ஸ்டிக்கர் இருக்குது. எட்ஜி இருக்குது. எட்ஜி இப்போ கவரா? கவரா? எஸ் ஸ்பாட்டன். ஓகே ஸ்பாட்டன் அவ்வளோதானா? அந்த 2 தானா? ஸோ மேலேயும் கீழே ஓட்டுறது அவ்வளோதான். பார்ப்போம். ஸ்பாட்டன் இது வந்து தோனி யூஸ் பண்ணுற பிராண்டு. ஓகே இப்போ டேவிட் வார்னர் போடுறீங்க பேர். டேவிட் வார்னர். ஸோ ஃப்ரண்ட்டு ஒட்டியாச்சு. அடுத்து பேக் சைடு. ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சு எது ஃப்ரண்ட்டு எது பேக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்டிக்கர் ஒட்டுறப்ப எதையா தூக்கி ஒட்டிடக்கூடாதுல்ல. ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால டக்கு டக்குன்னு வச்சு அமுக்கி விட்ருவாப்பி. இது நானாக கொண்டா பபுள்ஸாக வரும், லைட்டாக தூக்கிக்குவோம் சைடில். வர வாய்ப்பு கிடையாது. இல்லை லைட்டாக ஆகும் மாதிரி சுருங்கும்ல, அதை சொல்கிறேன். ஸோ மேலே முடிஞ்சு பார்த்து நெக்ஸ்ட் இது எப்படி ஓட்டணுமா அதை? இன்னும் இதில் பேலன்ஸ் என்ன 2 இருக்குது. அது இங்கே வரதா? ஓகே ஸ்பாட்டன். சில பேட்டில் ஸ்டிக்கருக்காக விற்கும். அவ்வளோதான், ஒரு பேட் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. ஸோ கடைசியாக ஃபைனலாக என்ன எந்த இடத்த கவர் பண்ணுறதுக்கு இந்த எட்ஜ் ஸ்டிக்கர் எதுக்கு சொல்கிறீங்களா? எட்ஜ் ஸ்டிக்கர் வந்து ஏன் வேணும்னா இங்கே தான் வந்து பால் பரடம். ஸோ இந்த சின்ன சின்ன பீஸ் வந்து வெளியே போக விடாமல் இருக்குது. அந்த இந்த நூல் ஜெல்லு மாதிரி பிடிச்சிக்கும், அதை நொறுங்கினாலும் அப்படியே வெளியே விடாமல் இருக்குது. ஸோ இதான்ப்பா எட்ஜ் ஸ்டிக்கருக்கு. நிறைய பேர் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. தண்ணி பட்டால் இங்கே போல ஊறி இருந்த பாக்கி விட்டுனால இது வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டினோம்னா நம்மளுக்கு வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஓகே பார்த்துக்குங்க. நீங்களா வீட்டில் ரெஜிஸ்டர் எப்படி ஓட்டணும்னு பார்த்துக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பேண்டேஜ் ஓட்டுற மாதிரி தான் இதுவும். நமக்கு எதாவது அடிப்பட்ட 2 ரூபா பேண்டேஜ் ஓட்டுற மாதிரி தான் இதே ஓட்டணும் போது இருக்குது. ஃபஸ்ட்டு லைட்டாக ஒன்ஸ் உரிச்சு விட்டு அளவு கரெக்டாக வச்சுக்கிட்டு நல்லா அமுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் போக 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 லைட்டாக முடிஞ்சு சுருக்கமே இல்லாமல் ஓட்டிட்டார். பரவாயில்ல, இதே எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நமக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. எண்ணெயில் ஓட்ட விட்டால் 2 தாட்டி உரிச்சு தான் ஓட்டுங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு தடவை ஓட்டினோம்னா உரிக்கும்போது கஷ்டப்பட்டு தான் உரிக்கணும். பேட்டோட செதில் இந்த பேட்டோட பீஸ்லாம் அப்படியே எந்திக்க வரும். பார்த்தீங்கப்பா தாங்க அந்த பேட்டை ஓட்டும் ஸ்டிக்கர் ஓட்டும். இந்த ஸ்டிக்கர் ஒட்டி ஒன் டைம் ஒட்டிட்டு திருப்பி உரிக்கும் போல பேட்டுக்கு தான் டேமேஜ் ஆகும். ஸ்டிக்கர் வேஸ்ட் ஆகும். பேட்டு மறுபடியும் நம்ம எப்பயும் மறுபடியும் க்ரைனிங் பண்ணி திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா? முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது மட்டும் பி கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ ஓகே, ஃபுல் பேட் ரெடி. இப்போ இங்கே ஒரு கட்ஸு போடணும். இங்கே உடஞ்சிருக்கனால இங்கே ஒரு கட்ஸு, இங்கே ஒரு கட்ஸு, அவ்வளோ. ஸோ ஓவராலாக 2 கட்ஸு தான் இங்கே. ஸோ இப்போ ஒரு பேட் ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. எப்போ இருந்தேன்னா இப்படி ஏற்ற மாதிரி தான் இந்த பேட்டு. ஸோ உங்களுக்கு தி ஸ்பாட்டட். அப்புறம் உங்களுக்கு நான் இது இன்னொன்று சொல்லி ஆகணும். இது என்னென்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் நான் இந்த அதாவது எப்படி சொல்லி இந்த லொக்கேஷனில் வச்சு ஷார்ட் எடுத்துக்கிட்டே இருக்கேன். சரி, வேறு சைடு திருப்பி எடுக்கக்கூடாதா அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவர் வச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னா இவராக ஓனாக இது செட் பண்ணுது. ஸோ இது சொல்ல போனால் இவர் விட்டு மொட்டை மாடி. ஸோ மொட்டை மாடியில் இவராக சிம்பிளாக ஒரு கொட்டையை போட்டு யாரும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றக்காக சும்மா இவராக சிம்பிளாக ஒரு சின்ன டென்ட்டு மாதிரி போட்டு இங்கேயே எல்லாமே வச்சு வேலை பார்த்துக்கிருக்காரு. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா வீடாக தான் இருக்கும். இது தனியாக அவரும் இடம் வாங்கி அங்கே போய் ரூம்லாம் வாங்கிலாம் செட் பண்ணல. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கும். ஸோ இங்கே தான் அவர் வச்சிருக்காரு மாடியில். ஸோ ஆமாம், சொல்ல மறந்துட்டேன். லிங்க் கொடுப்பாரு. அவரே அந்த சேனல் நேமே சொல்லிடுங்க. பேட் டெக் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம முத்திரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா?